வணக்கம் நேயர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன விதமான பலனை செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். கும்பராசி அன்பர்கள், இந்த ஆண்டு உங்களுக்கு 7ல் சந்திரன் பிறக்க ராகு கேது பயிற்சி அடைஞ்சிருக்கு. குரு அதிச்சார பயிற்சி அடைகிறாரு. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு உள்ளே வர்றார். அப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு தரக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தாயினுடைய உடல்நிலையில் அக்கறை செலுத்த வேண்டும். கும்பராசி அன்பர்கள், தாயினுடைய உடல்நிலையில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ தாயினுடைய உடல்நிலையில் அக்கறை செலுத்தணும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவுகளுக்கிடையே விரிசல்கள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகளையும் காட்டுகிறது. குடும்பத்தில் அதிக கோபத்தை காட்டாதீர்கள், கொஞ்சம் பணிஞ்சு போங்க. குடும்பத்துக்குள்ளே சலசலப்பு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் சனி உங்களுடைய ராசிக்கு அதிச்சார பயிற்சி உள்ளே வர்றதுனால சகோதர சகோதரி பாவத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தருது. உங்களுக்கு மனிதர்களுடைய உறவுகள் முறிந்து நீங்களாக, அதாவது உங்களுக்காக எல்லாரும் நம்மளை வெறுக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு மன உணர்வு உங்களுக்கு தோணும். இந்த உணர்வானது உங்களை சிந்தனைக்கு தூண்டும். ஒரு ஞானி போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அது ஒரு 6 மாதம், ஒரு 7 மாதத்துக்கு இந்த மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் வக்ரகதி அடைஞ்சி மறுபடியும் மகரத்துக்கு போயிடுவார் சனி பகவான். அப்போ இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் நிதான போக்கோடு இருக்க வேண்டும். கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட தொழில் வேண்டவே வேண்டாம், வில்லங்கத்தை கொடுக்கும். அதே மாதிரி அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள் எச்சரிக்கையோடு ட்ராவல் பண்ணணும். அரசு துறையில் இருக்கணும், ஏதாவது கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்டதில் உங்களை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பயணத்தின் போது எச்சரிக்கையாக இருக்கணும். அங்கே கட்சி மீட்டிங், அங்கே மீட்டிங், இங்கே மீட்டிங்னு கூப்பிடலாம். அப்போ பயணத்தின் போது எச்சரிக்கையாக இருக்கணும். இப்படியாக உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையோடு காலத்தை கடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கும்பராசி அன்பர்களுக்கு அமைகிறது. தொழிலில் தொடங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் கொடுப்பார், இடமாற்றத்தையும் கொடுப்பார். எதையுமே அவசரப்பட்டுறாதீங்க, எல்லாமே யோசனை பண்ணி செய்யுங்க. ஆடி மாதம் கழித்த பிறகு எழும்பக்கூடிய யோசனைகள் தான் உங்களுக்கு நிலைக்கும். ஆடி மாதம் வரைக்குமாவது பொறுமையாக இருங்க. அதன் பிறகு நீங்கள் யோசனை பண்ணி ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ சோழி பிரசன்ன அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதை நம்ம பார்ப்போம். சோழி பிரசன்ன அடிப்படையில் பெண்கள் மூலியமாக நன்மை நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக காட்டுகிறது. உங்களுக்கு கோச்சார ரீதியாக கொஞ்சம் பயம் காமிச்சிருந்தாலும் சோழி பிரசன்னத்தில் உங்களுக்கு ஒரு கிரீன் சிக்னல் காட்டுறாரு. அப்போ பெண்கள் மூலியமாக நல்லது நடக்க இருக்கிறதுனால பெண் தெய்வ வழிபாடு சிறப்பு. பெண் தெய்வம் கோயில்களுக்கு போய் சென்று தங்கி வாருங்க. ஒரு நாள் தங்கிட்டு வந்துடுறதுனால உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சனிக்கிழமை நலத்தீர்த்தம் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இதெல்லாம் நன்மை நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கும். முதியவர்கள் ஊனமற்றவர்களுக்கு செருப்பு அல்லது கொடை வாங்கி கொடுப்பது உங்களுக்கு தோஷ நிவர்த்தியை கொடுக்கும். பொதுவாக சனி பகவானுக்கு முதியவர்களை ரொம்ப பிடிக்கும், ஊனமுற்றவர்களை ரொம்ப பிடிக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்வதன் மூலியமாக அவர்களுடைய வக்கர பார்வையிலிருந்து நீங்கள் விலகலாம். அப்போ இந்த கொடை கொடுக்கும்போது கூட கலர் கொடை கொடுக்கக்கூடாது. பிளாக்கு, கருப்பு கலர் கூட கொடுங்க. இந்த வெயிலில் முதியவர்கள் அப்படியே மயக்கத்தில் போயிட்டு இருக்கவங்களுக்கு கூப்பிட்டு நல்லா நீராகாரம் கொடுத்து ஒரு குடை வாங்கி கொடுங்க. அது புண்ணியம். அதெல்லாம் செய்யுங்க. கும்பராசி அன்பர்களுக்கு நன்மை கண்டிப்பாக நடக்கும். ஐயா உண்டு.